எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல ஒரு ஈவினிங் டைம் எல்லோரும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழி ஃபுல்லாக அரப்பு மரம் தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, காய் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. கிட்ட பார்க்கலாங்க. பாருங்கள், எந்த ஒரு பூச்சி தாக்கம் இல்லாத ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்படி தாங்க இருக்கும். இதை வந்து உருவி காய வச்சு வச்சுருவாங்க. அப்புறம் மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி தலைக்கு தேய்ச்சிக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு காய் செம்மையாக இருக்குங்க. ஃப்ளெக்சிபிளாக இப்படி ஆடுது பாருங்கள், ஸ்ப்ரிங்கு மாதிரி. இப்படி தாங்க இந்த மாதிரி உருவி ஒரு துணி விரிச்சு விட்டு காய வச்சுருவாங்க. அப்புறம் மிஷின் கொடுத்து அரைச்சிக்கிறதாங்க. பாருங்கள், நல்ல ஒரு சன் செட் ஆகிற டைமிங்கில் மஞ்சக்காட்டில் வந்து இந்த செடி மேலையெல்லாம் glitter கோட்டிங் கொடுத்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒருத்தங்க வேறு நம்ம இதை பார்க்கணுன்னு நம்மளை முறைக்கிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் காட்டு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னு. ஒன்றும் பண்ணலன்னு சொல்லி பாய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க.